அறவலி 1000 ஆண்டுகளின் ஆழ்மூச்சு. ஆசைக்கு அடிமையான மனிதன் இன்று உன் மார்பில் வெடிமூட்டு. மலைய மௌனமா மனம் ஏன் தூங்குதா? மனம் கொண்ட மண்ண மரணம் தேடுதா? கல்லை காசாக்கி காசை கடவுளாக்கி காலம் கேட்ட கேள்விக்கு காது மூடி வாழ்றாங்க பாக்கி. பாறை பேசுது வலிய, பானம் பேசுது உரிமைய, பச்சை பூமி எழிஞ்ச பச்சனை யாருக்கு தெரிய? வளர்ச்சின்னு சொல்றாங்க வஞ்சன மறைக்க வனத்தை வெடிக்கு வக்குறுப்பி பேசிக்க. அறவலி அழுதா வளர்ச்சின்னு சொன்னா அறிவு என்ன செய்யும்? அறவலி அழுதா ஆகாசம் சிதறும், ஆசைக்கு அடிமை மனிதன் ஆதாரம் இழக்கும். கனிமம் கொழிக்கும் பிராமம் கருமு குழந்தை இருமு காற்று நஞ்சாகும் சட்டம் புத்தகத்துல சவு நிலத்துல சாட்சி கேக்குது மலைய சுயல மனிதத்துல பெரின்னு பேர் பெருத்த இறம் பெய்கிற தலைமுறை கேள்விக்கு தர்க்கம் தர மாட்டீங்கிற. இல்ல ஆறு இல்லனா ஆகாசம் இல்ல. இது அரசியல் இல்ல, இது உயிரியல் இல்ல, இது கல்கதை இல்ல, இது காலக்கூறல். அறவலி எழுதா அடுத்த தலைமுறை எழுமறிவு வளர்ச்சின்னு சொன்னா அறிவு என்ன செய்யும்? அறவலி எழுதா ஆகாசம் சிதறும், ஆசைக்கு அடிமை மனிதன் ஆதாரம் இழக்கும். ஆசைக்கு அடிமை மனிதன் ஆதாரம் இழக்கும். மலை நின்றாதான் மனிதன் நிமரும், மலை விழுந்தா மனிதம் சிதறும். அறவலியை காப்ப